எங்க சார்? ஊர் எந்த ஊரு? மதுரை. மதுரை தமிழ்நாடு. மதுரை. மதுரை மதுரை. மதுரையில பஸ் ஸ்டாண்ட், பெரியார் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அது பக்கத்துல இந்த மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல 2 கடை நாங்க கட்டணும். கடை கட்டினீங்களா? ஆமா, அரப்பாளையத்துல 4 கடை கட்டணும். ஆரப்பாளையமா? ஏடா ஆரப்பாளையம் சார், மதுரையில ரேட் ஏறி போச்சு. இங்கிட்டு சூர்யா நகர்ல இருந்து அந்த பக்கம் அலையர் கோயில் வரைக்கும் ரேட் ஏறி போச்சு. என்ன இது? என்ன ரியல் எஸ்டேட் சொல்றாங்க? அலங்காநல்லூர் பக்கத்து தான் வாங்கி போடணும் போல. அது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகும் போல. உங்களுக்கு நீங்க எந்த ஏரியால இருக்கீங்க? நான் மதுரை. மதுரையில எங்க சார்? மதுரையில இந்த பக்கம் கல்லுப்பட்டி. டீ கல்லுப்பட்டி. டீ கல்லுப்பட்டி விருதுநகர் பக்கத்துல இல்ல இருக்கு. இங்கே வேலை பார்த்திருக்கேன். நான் விருதுநகர் வேலை பார்த்திருக்கேன், சிவகாசி போயிருக்கு, சாத்தூர் காராசேவு எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்கிட்டு போவேன். இப்ப கூட பேக்ல வாங்கி போட்டு. சரி சரி. உங்களுக்கு வேணுமா? கொஞ்சம் வேணாம் வேணாம் வேணாம். தள்ளி தள்ளி வைக்கிறோம். இடம் மட்டும் இல்ல, தள்ளி வைக்கிறோம். பெரும்பலூர்ல தான் ரயில்வே ஸ்டேஷன் இல்ல, அது மட்டும் வச்சிருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. நல்லதுதான் நல்லது. பெரும்பலூர் வந்துட்டு போயிருக்கோம். ஓகே பையா, அங்க இடம் இருக்கு, வாங்க. எவ்வளவு இடம் இருக்கு? நீங்க என்ன கேக்குறீங்க? வா பையா. எப்படி உட்காருங்க? இருடா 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 போல. இருங்கடா இருங்கடா இருடா போல. இருடா.